அன்பு சொந்தங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். எஸ்எஸ் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கோபிநாத். இப்போ நம்ம நிறைய ப்ராப்பர்ட்டி போட்டுகிட்டே வரோம். நிறைய கிளைண்ட்ஸ் கேட்குறாங்க, கஸ்டமர்ஸ் சார் இந்த இடத்துல வேணும் அந்த இடத்துல வேணும். இப்போ ஒரு அருமையான ப்ராஜெக்ட் 17 ஏக்கருங்க. ரிட்டில்ஸ் நமக்கு ஜங்ஷன்ல ரேவதி இருக்கும். ரேவதி டுவோர்ட்ஸ் நம்ம பூச்செட்டிப்பேடு போற வழியில அலமாதியில பாத்தீங்கன்னா ஆன் ரோட் தான் நம்மளுது. கிட்டத்தட்ட ஜஸ்ட் ஒரு 200-300 மீட்டர்லயே சைட் இருக்கும். ஆல் அம்யூனிட்டிஸ் இருக்கு. பிளாக் டாப் ரோடு, ஸ்ட்ரீட்ஸ் லைட்டு, வாட்டர் டேங்கு, ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா லாபி, நல்ல கேட்டட் கம்யூனிட்டி. ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்தரா டீடைல்ஸ் கொடுக்குறோம். டெய்லி சைட் விசிட் இருக்கு. ஃப்ரீ சைட் விசிட் தான். ஜஸ்ட் சைட்டை பாருங்க. நல்ல அருமையான சைட்டு. நம்பர் நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா மேலும் டீடைல்ஸ் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.